இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா தைலம் வந்து தயாரிக்க போறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வாசலின் எடுத்திருக்கேன். இது வந்து புல் தைலம், அதோட லிக்விட் எடுத்திருக்கேன். கற்பூரம், கோகனட் ஆயில். இது வந்து நம்ம 1 டீஸ்பூன் தான் யூஸ் பண்ண போறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கணும். நல்லா புளியா இருக்கிற மாதிரி ஒரு கரண்டி எடுத்துட்டு வாசலின் தைலம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தைலம் வந்து இந்த மாதிரி ஆயிடும். இதை வந்து நம்ம ஒரு சின்ன டப்பாலையோ இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்களா தைலம் எப்படி இருக்குங்க. தைல வாசம் சூப்பராக வருது. நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.